ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஆர்கானிக் டிவியில் என்ன பார்க்க போகிறோன்னா பேட்ஸ் வளர்க்குறத பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கூட வந்து ஒரே கூடு, ஆனால் 3 வகையான பறவை வந்து இதில் நம்ம ப்ரீட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இதில் எப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க ஒரே கூட்டில் வந்து ஒரு கூட்டில் ஒரு வகையான பறவை தான் வளர்க்க முடியும், அதுதான் சாத்தியம் அப்படிங்கிறாங்க. சாத்தியம் இல்லாததை நம்ம சாத்தியமாக்குறது தான் நம்ம எப்போதுமே, அது உங்களுக்கே தெரியும். இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரே கூட்டில் 3 வகையான பறவை போட்டிருக்கோம். அது வந்து எப்படி இது வைக்கலாம், எப்படி வச்சா இது வந்து அது ப்ரீட் பண்ண முடியுங்கிறது தான் நான் இன்றைக்கி உங்களுக்கு சொல்ல போகிறேன். வாங்க உள்ளே போவோம். கூட்டுக்குள்ளே இப்போ கூட்டுக்குள்ளே வந்துட்டோம். இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸாக அடித்து வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, இப்படி சுற்றி ஒரே லைனாக ஒரே பாக்ஸாக அடித்து வச்சுருப்பேன். இந்த பாக்ஸ்லாம் எதுக்குன்னு கேட்டிங்கன்னா ஆஃப்ரிக்கன் பேட்னா இதுதான் ஆஃப்ரிக்கன் பேர்டு. பார்த்துக்கோங்க, ஆஃப்ரிக்கன் பேர்டில் ஏகப்பட்ட வகைகள், ஏகப்பட்ட கலர்கள் இருக்குது. ஒவ்வொரு கலரும் ஒவ்வொரு வகைன்னு சொல்லுவாங்க. நம்மகிட்ட இருக்கிறது வந்து இப்போ வந்து ப்ரீடில் வந்து இப்போ வந்து சிகப்பு கலரும் எல்லோ கலர், மஞ்சள் கலரும் நமக்கு ப்ரீடில் இருக்குது. இப்போ வந்து வெளியே சுற்றிட்டு இருக்கிறது வந்து என்ன இருக்குது பார்த்தீங்களா, இப்போ இந்த 2 ப்ளூ, இது வந்து ஒரு பேரு. இதுவும் இப்போ ப்ரீடுக்கு ரெடி ஆகிட்டு இருக்குது. பார்த்தீங்கன்னா இதுதான் ஆஃப்ரிக்கன் பேர்டு, அதுக்குரிய பாக்ஸ் தான் இது. பார்த்துக்கோங்க, இந்த பாக்ஸ் வந்து எப்படி நம்மளே தயார் பண்ணலாம். இப்போ வந்து மார்க்கெட்டில் வந்து ஆஃப்ரிக்கன் பேர்டுக்குனே இந்த பாக்ஸ் வந்து தனியாகவும் விற்கிறாங்க, ஆனால் நம்மளே கூட இது தயார் பண்ணலாம். அது எப்படி நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு காட்டுறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்த பேர்டு என்னென்னா ஃபின்ச்சஸ் உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும். இதுதான் ஃபின்ச்சஸ். இதுக்கு வந்து என்னென்னா இந்த மாதிரி கூடைகள் ஒரே ரோவாக ஒரே லைனாக இந்த கூடைகள் வந்து இது தனியாக கடைகளை வந்து கிடைக்கும். இது வந்து நம்மளாக தான் ரெடி பண்ணுற மாதிரி இருக்கும். அதுவும் எப்படி ரெடி பண்ணணும் அப்படிங்கிறத உங்களுக்கு அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன். இதில் வந்து நமக்கு வந்து இப்போ தான் வந்து ஒரு 10 ஜோடி வந்து இப்போ தான் வெளியே சேல் பண்ணேன். இப்போ அடுத்தாப்பில் முட்டை விட்டுருக்கு பாருங்கள். இதில் ஒரு ஜோடி முட்டை விட்டுருக்குது, இதில் ஒரு ஜோடி முட்டை விட்டுருக்குது, இதில் ஒரு ஜோடி முட்டை விட்டுருக்கு. இப்படி வந்து என்னென்னா இதுக்கு வந்து என்னென்னா தும்பு போடலாம், இந்த வைக்கோல் போடலாம். இதெல்லாம் வந்து இதை எடுத்து வச்சு அப்படி கூடு அதுவாகவே இந்த கூடைக்குள்ளே கட்டி அப்படியே வந்து அது முட்டை விட்டு இது பண்ணிடும். இதுதான் வந்து அடுத்த பேர்டு. இது வந்து ஜாவான்னு சொல்லுவாங்க. இந்த பேர்டு வந்து என்னென்னா ஃபின்ச்சஸுக்கு அடுத்த இது வகைன்னு சொல்லலாம். இது ஜாவாங்கிறது. இந்த ஜாவாங்கிறது வந்து மேலே இந்த பானை கட்டியிருக்கோம் இல்லையா, அதுவும் ரோவாக லைனாக கட்டியிருக்கோம். இந்த சைடுன்னு ரோவாக லைனாக பானை கட்டியிருக்கோம். இந்த பானை வந்து எதுக்குன்னா இந்த ஜாவாவுக்கு தான். கரெக்டாக வந்து இந்த ஜாவா வந்து இதில் தான் இதாகும். இப்போ தான் ஒரு 5 ஜோடி வந்து இப்போ தான் வெளியே கொடுத்தோம். இந்த ஜாவா வந்து இந்த பானைக்குள்ளே வந்து அதே மாதிரி தான், இந்த ஃபின்ச்சஸே மாதிரி தான். இதில் வந்து இந்த வைக்கோடு இந்த தும்புலாம் போட்டிருக்கோம் இல்லையா, அதை எடுத்து கூடு கட்டி முட்டை விடும். இப்போ 5ஐயும் இப்போ ஒரு ஜோடி தான் இப்போ போட்டு வச்சுருக்குறோம். 5 ஜோடி இப்போ வெளியே போயிட்டு இன்னொரு 5 ஜோடி வந்து ப்ரீடிங் பேரில் கிடக்குது. அது இப்போ உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இந்த வந்து ஒரே கூட்டில் வந்து 3 வகையான பேர்டு போடுறோம் இல்லைங்களா, அது வந்து சண்டை போடாமல் இருக்கணும்னா அதுக்குரிய ஒவ்வொரு பேர்டுக்குரிய குணாதிசயத்துக்குள்ளே ஏற்ற மாதிரி சுதந்திரமாக இருக்கிற மாதிரி ஒன்றுக்கு ஒன்று சண்டை போடாத மாதிரி நம்ம தான் ரெடி பண்ணி கொடுக்கணும். அதுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ கூடு வகை வந்து நம்ம வந்து ஃபின்ச்சஸ் வந்து தனியாகவும் அது வந்து அதுக்கு அந்த கூடு தேவைப்படாது, இதுதான் தேவைப்படும்ட்டு இதில் தான் அடையும். அதனால் கூட்டுக்கு வந்து சண்டை வராது. ஆப்பிரிக்கனுக்கு தனியாக ஜாவாவுக்கு தனியாக இருக்கலாம். கூட்டுக்கு வந்து எந்த ஒரு பறவையுமே ஒன்றுக்கு ஒன்று சண்டை போடாமல் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து கனவா ஓடுன்னு சொல்லுவாங்க. இது கனவா ஓடுன்னு சொல்லுவாங்க. கனவா ஓடு எதுக்கு போடுறோன்னு பார்த்தீங்கன்னா அது முட்டை விடுற தன்மை வந்து நல்லா இருக்கும், க்ரோத் வந்து நல்லா அதிகரிக்கும் இந்த பேட்ஸ்க்கு. அதனால தான் நம்ம இந்த கனவா ஓடு போடுறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து நாங்கள் என்ன செய்வோம், இப்போ வந்து நிறைய பேர் பறவை வளர்க்குறவங்களாம் என்னென்னா டெய்லி தண்ணி மாற்ற வேண்டியிருக்கு, டெய்லி அதை இது பண்ண வேண்டியிருக்கு, அதுவே ஒரு சடவாக நினைக்காங்க. ஆனால் டெய்லி மாற்றுறது ரொம்ப நல்லது. ஆனாலும் அதுக்கும் நாங்கள் ஒன்று கண்டுபிடிச்சிருக்கோம். என்னென்னா தண்ணியில் வந்து இந்த பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு டப்பு இருக்குது, ஒரு டப்பு நிறையா நாங்கள் தண்ணி வச்சுருக்கோம். அது பேடு உள்ளே இறங்கி குளிக்கிற மாதிரி ஒரு கம்பி ஒன்று வச்சுருக்கோம் பாருங்கள். உள்ளே வந்து வெயிட்டுக்காண்டி கல் வச்சுருப்போம். கல்லாம் பாசி பிடிச்சிருக்கு பார்த்தீங்களா. இப்போ என்னென்னா இந்த தண்ணி வந்து நாங்கள் ஊற்றி வச்சுருவோம். அதில் வந்து மீன் போட்டிருக்கோம்.
தெரியுதா மீன் ஓடுது பார்த்தீங்களா? மீன் போட்டிருப்போம். மீன் எதுக்காக போடுறோம்னா, மீன் வந்து இப்போ இந்த பேட் வந்து உள்ளேயே வந்து எச்சம் போடலாம். அந்த எச்சத்தெல்லாம் வந்து சாப்பிட்ரும். அது வந்து அது எச்சமாக போடும்போது வந்து மண்ணாக தான் இருக்கும். அதனால அந்த வந்து கிருமி வந்து இந்த இதில் தங்காது இந்த தண்ணியில். அதனால தான் மீன் போட்டு வச்சுருப்போம். அதனால வந்து தண்ணி வந்து அடிக்கடி மாற்ற வேண்டியதில்லை ஒன்று. ரெண்டாவது இதுக்கு வந்து மெயினாக வந்து 3 பேடுக்குமே தேவையான இறை வந்து ஒரே ஒரு இறை தான். அது வந்து தினை போட்டாலே போதும். மெயினாக வந்து ஃபின்ச்சஸுக்கும் ஜாவாவுக்கும் ஒன்லி தினை மட்டுமே போதும். ஆஃப்ரிக்கன் பேடுக்கு மட்டும் தனியாக தினை போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் தனியாக இந்த ஃப்ரூட்ஸ் வெட்டி வைக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சூரியகாந்தி விதைன்னு சொல்லுவாங்க, அது போடலாம். அது வந்து அதுக்கு மட்டும் தனியாக ஒரு பாக்ஸில் அப்பப்போ வச்சுக்கிடுவோம் நாங்கள். இந்த ஒருங்கிணைந்த முறையில் எப்படி வந்து 3 பேட்ஸ் எல்லாம் ஒரே கூட்டில் வளர்க்க முடியாது நிறைய பேர் சொல்லுவாங்க. அது சாத்தியமில்லைன்னு சொல்லுவாங்க. அதை நம்ம சாத்தியமாக்கியிருக்கோம். நல்லபடியாக ப்ரீடும் பண்ணிகிட்டு இருக்கிறோம். அதனால் நீங்களும் ஃப்ரெண்ட்ஸ் இது கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். எனக்கு இடமே இல்லை, கொஞ்சோண்டு இடம் தான் இருக்குது, நான் எப்படி பண்ணுறேன்னா இப்படி இந்த மாதிரி ஒரு கூடு இருந்தால் போதும். அதில் நீங்கள் 3 பேர்டு வளர்க்கலாம். ஒரு பேர்டு வளர்க்குறதுக்கு கூட நீங்கள் யோசித்த இடத்துல 3 பேர்டு நம்ம வளர்க்கலாம். அந்தளவுக்கு இது பண்ணலாம். வேறு எதுவும் சந்தேகம்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு கமெண்ட் பதில் சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். மேலும் இது போன்ற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கிறதுக்கு நம்ம ஆர்கானிக் டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் கண்டிப்பாக பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பை.